என்னோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, நான் ஒரு நாள் ஃபுல்லாக என்னென்ன சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் கேட்டேன் அப்படின்றத நான் பண்ணி காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து காலையில் எழுந்ததுலேருந்து ஒரு குழந்தை என்னை எழுப்பின அப்புறம் கீழே ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு இருந்தேன். ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ட்ரிம் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ட்ரிம்மர் சொன்னேன். அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கீழே வந்தேன். கீழே வந்தா ஒரு நாய் இருந்துச்சு. நாயை வந்து இப்படிலாம் அத்தனை கலந்து கேட்டேன். அப்புறம் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு கிளம்புறதுக்காக காரை ஸ்டார்ட் பண்ணேன். காரை என்னென்ன மக்கள் பண்ண நீங்க பாருங்க. காரணம் ஃபாஸ்டா போறது பார்த்தேன். அதனால ஃப்ரெண்ட் வீட்டுக்கு ட்ரெயின்ல போனான்னு வச்சு ட்ரெயின்ல போனேன். ட்ரெயின்ல போகும்போது நான் 3 சவுண்ட் அப்சர்வ் பண்ணேன். ஃபர்ஸ்ட் சவுண்ட் வந்து நான் ட்ரெயினுக்கு உள்ள இருக்கும்போது எப்படி சவுண்ட் அடிச்சு, அடுத்தது வந்து பிரிட்ஜ் மேல போகும்போது எப்படி சவுண்ட் அடிச்சு, அடுத்தது ட்ராக்ல போகும்போது எப்படி சவுண்ட் அடிச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெயினுக்கு உள்ள அப்சர்வ் பண்ணும்போது இது பிரிட்ஜ் மேல போகும்போது போன போர் அடிச்சது டிவி பார்க்கலாம் சொல்லி டிவியில பார்த்தா ESP இந்த டென்னிஸ் நடந்துச்சு. டென்னிஸ் இப்படிதான் போர் அடிச்சது அப்படின்னு சொல்லி கேம் விளையாட போனேன். கால் ஆஃப் டியூட்டி விளையாடுனேன். கால் ஆஃப் டியூட்டியில This is Alpha 940. Do copy. We need air support. Roger that. You will get air support in another 60 seconds. Air support granted. Target lock. அப்புறம் லாஸ்டா டிஜே பார்ட்டி போகும்போது டிஜே எப்படி பண்ணாங்க அப்படின்னு அப்புறம் நம்ம வீபுல் ரக்கியோட பீட்டு Thank you.